பெரியவா சரணம் பெரியவா வானொலியின் மாலை நிகழ்ச்சிகள் ஆரம்பமாகின்றன. இன்றைய எமது நிகழ்ச்சிகள் நித்திய குரு பாதுகா பூஜா, ஸ்ரீ ரா கணபதி அவர்கள் எழுதிய புத்தகத்தின் ஒளிவடிவம், ஆன்மீக உரை, மகா பெரியவா மகிமை, உபன்யாசம், பெரியவா சரணம். பெரியவா சரணம் அடுத்த நிகழ்ச்சி நித்திய குரு பாதுகா பூஜை. शुक्लां भरतरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये. ममोपात्त समस्त दुरिदक्षयद्वार श्री परमेश्वर प्रीत्यर्थं गुरुप्रसाद सिद्ध्यर्थं गुरुप्रीत्यर्थं गुरुपादपूजां अद्य करिष्ये. गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णुः गुरुर्देवो महेश्वरः गुरुस्साक्षात् परब्रह्म तस्मै श्रीगुरवे नमः. अपारकरुणासिन्धुं ज्ञानदं शान्तरूपिणं श्रीचन्द्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहम्. सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्पराम्. एल्लोरुम् गुरुव பெரிவாள தியானம் பண்ணிண்டு அர்ச்சனை பண்ணுவோம். அஷ்டோத்திரம் பெரிவா அஷ்டோத்திரம், பல அஷ்டோத்திரங்கள் இருக்கு, அதுல எளிமையா சுலபமா எது இருக்கோ அதை நான் இப்ப சொல்றேன். எல்லோரும் இதை கேட்டுண்டே திருப்பி சொல்ல முடிஞ்சுவா சொல்லி சொல்லி பெரிவாளுக்கு பாதத்துல ஒவ்வொரு புஷ்பத்தை அர்ச்சனை பண்ணலாம். ओम श्री कांची काम कोटि पीठाधीश्वराय नमः. श्रीमत् चंद्रशेखरेन्द्र सरस्वती गुरुभ्यो नमः. सन्यासाश्रम शिखराय नमः. काशाय दंडधारिणे नमः. सर्वपीठापहारिणे नमः. स्वामीनाथ गुरवे नमः. करुणासागराय नमः. जगदाकर्षण शक्तिमते नमः. सर्वचराचर हृदयस्थाय नमः. ओम भक्त परिपालक श्रेष्ठाय नमः. धर्म परिपालकाय नमः. श्री जयेन्द्र सरस्वत्याचार्याय नमः. श्री विजयेन्द्र सरस्वती पूजिताय नमः. शिवशक्ति स्वरूपाय नमः. भक्ताभीष्ट प्रदायकाय नमः. ब्रह्मण्य पोषकाय नमः. ब्रह्म विष्णु शिवैक स्वरूपाय नमः. कांची क्षेत्रवासाय नमः. कैलाश शिखरवासाय नमः. स्वधर्म परिपोषकाय नमः. चातुर्वर्ण संरक्षकाय नमः. लोकरक्षण संकल्पाय नमः. ओम ब्रह्मनिष्ठा पराय नमः. सर्व पापहराय नमः. धर्मरक्षक संतुष्टाय नमः. भक्तार्पित धन स्वीकर्त्रे नमः. सर्वोपनिषत् सारज्ञाय नमः. सर्वशास्त्र गम्याय नमः. सर्वलोक पितामहाय नमः. भक्ताभीष्ट प्रदायकाय नमः. ब्रह्मण्य पोषकाय नमः. नानाविध पुष्पार्चितपदाय नमः. रुद्राक्ष क्रीडधारिणे नमः. भस्मोद्धूलित विग्रहाय नमः. सर्वज्ञाय नमः. सर्वचराचर व्यापकाय नमः. अनेक शिष्य परिपालकाय नमः. मनश्चांचल्य निवर्तकाय नमः. अभयहस्ताय नमः. भयापहाय नमः. यज्ञपुरुषाय नमः. यज्ञानुष्ठान रुचिप्रदाय नमः. यज्ञसंपन्नाय नमः. यज्ञसहायकाय नमः. यज्ञफलदाय नमः. यज्ञप्रियाय नमः. उपमानरहिताय नमः. स्फटिक तुलसी रुद्राक्ष हारधारिणे नमः. चातुर्वर्ण समदृष्टये नमः. ऋग्यजिस्साम अथर्वणादि चतुर्वेद संरक्षकाय नमः.
दक्षिणामूर्ति स्वरूपाय नमः, जाग्रत स्वप्न सुषुप्ति अवस्थातीताय नमः, कोटि सूर्य तुल्य तेजोमय शरीराय नमः, साधु संग संरक्षकाय नमः, अश्वगज गोपूजा निर्वर्तकाय नमः, गुरुपादुक पूजा तुरंतराय नमः, कनकाभिषिक्ताय नमः, स्वर्ण बिल्वदल पूजिताय नमः, सर्वजीव मोक्षदाय नमः, मूक वाक्तान निपुणाय नमः, नेत्र दीक्षादानाय नमः, द्वादश लिंग स्थापकाय नमः, गान रस प्रियाय नमः, ब्रह्मज्ञानोपदेशकाय नमः, सकल कला सिद्धिताय नमः, चातुर्वण्य पूजिताय नमः, अनेक भाषा संभाषण कोविताय नमः, अष्ट सिद्धि प्रदायकाय नमः, ओम श्री शारदामड सुस्थिताय नमः, नित्यान्नदान सुप्रीताय नमः, प्रार्थना मात्र सुलभाय नमः, पादयात्रा प्रियाय नमः, नानाविध मत पंडिताय नमः, श्रुति स्मृति पुराण ज्ञाय नमः, देव यक्ष किन्नर किंपुरुष पूज्याय नमः, श्रवणानंद कर कीर्तये नमः, दर्शनानंदाय नमः, अद्वैतानंद भरिताय नमः, अव्याज करुणामूर्तये नमः, शैव वैष्णवादि मान्याय नमः, श्री शंकराचार्याय नमः, दंड कमंडलोहस्ताय नमः, वीणा मृदंग सकलवाद्य नाथ स्वरूपाय नमः, रामकथा रसिकाय नमः, वेद वेदांग आगमादि सकल कला सदस प्रवर्तकाय नमः, हृदय गुहाशयाय नमः, शतरुद्रीय वर्णित स्वरूपाय नमः, केदारेश्वरनाथाय नमः, अविद्यानाशकाय नमः, निष्काम कर्मोपदेशकाय नमः, लघुभक्ति मार्गोपदेशकाय नमः, लिंग स्वरूपाय नमः, सालग्राम सूक्ष्म स्वरूपाय नमः, कालड्यां शंकर कीर्ति स्तंभ निर्माणकर्त्रे नमः, जितेन्द्रियाय नमः, शरणागत वत्सलाय नमः, श्रीशैल शिखरवासाय नमः, डमरुकनाद विनोदाय नमः, वृषभारूढाय नमः, दुर्मद नाशकाय नमः, आभिचारिक दोषहर्त्रे नमः, मिताहाराय नमः, मृत्युमोचक शक्त्याय नमः, श्री चक्रार्चन तत्पराय नमः, दासानुग्रह कारकाय नमः, अनुराधा नक्षत्र जाताय नमः, सर्वलोक ख्यातशीलाय नमः, वेंकटेश्वर चरण पद्म षट्पदाय नमः, श्री महात्रिपुर सुंदरी समेत श्री चंद्रमौलीश्वर पूजा प्रियाय नमः, श्रीमत् चंद्रशेखरेन्द्र सरस्वती सद्गुरु परब्रह्मणे नमः, गुरुभ्यो नमः, परम गुरुभ्यो नमः, परमेष्टि गुरुभ्यो नमः, परात्पर गुरुभ्यो नमः, गुरु परंपराभ्याम नमः, गुरु पादुकाभ्याम नमो नमः। அடுத்தது ஊதுபத்தி இருந்தா அதை காமிச்சு தூபம், நெய் தீபம் இருந்தா காமிச்சு அதை நெய் தீபம் தீபம் காமிச்சுட்டு நைவேத்தியம், நைவேத்தியம் வெத்தலைப்பாக்கு பழம் இதுலேருந்து ஆரம்பிச்சு அவாவாளுக்கு எது சௌரியமோ அதுபடி நைவேத்தியம் பண்ணலாம். அதுக்கு அடுத்தது கற்பூர ஹாரத்தி பண்ணி எல்லோரும் பிரதட்சிண நமஸ்காரம் பண்ணி பெரியவாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிண்டு எல்லோரும் க்ஷேமமாக இருக்கணும், லோகம் பரம மங்களமாக சௌக்கியமாக இருக்கணும், எல்லோரும் வியாதி வக்க இல்லாத ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்யத்தோட சாந்தம் அமைதியோட ஞான வைராக்கியத்தோட எல்லோரும் நல்லவர்களாக இருந்து நன்மையை அடையணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பூஜையை தினம் செய்யலாம். குரு பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரஹ
குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரு பாத பூஜை நிறைவடைஞ்சது. பெரியவா சரணம். பெரியவா சரணம். பெரியவா வானொலியில் நேயர்கள் அடுத்து கேட்க இருப்பது ஸ்ரீ ரா கணபதி அவர்கள் எழுதிய புத்தகத்தின் ஒளி வடிவம். அளிப்பவர் ஸ்ரீமதி உமா சங்கர் அவர்கள். தேனினும் இனிய சொல்லான் தீச்சுடன் மேனி கொண்டான் ஊனுயிர்க்கு உயிரதான ஒன்றினை கலந்து நின்றான். ஏன் இனி கவலை நெஞ்சே இன்றுனக் அருள் செய்தான் இஞ்ஞானவான் காமகோட்டி நாதனை நம்புவோமே. ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. மகாபிரியவாளின் உபன்யாசங்களை ரா கணபதி அண்ணா தெய்வத்தின் குரல் என்ற பெயரில் ஏழு பாகங்களாக தொகுத்து அளித்ததின் ஐந்தாம் பாகத்தின் அடுத்த பகுதி ஸ்ரீசங்கர சரித்திரம் நாமகரண சிறப்பு. அவதாரம் ஆகிவிட்டது. சங்கர அவதாரம் ஆகிவிட்டது. பகவத் பாதாள் அவதாரம் ஆகிவிட்டது. பெற்றவர்கள் ஊரில் இருந்தவர்கள் எல்லாருக்கும் சந்தோஷமாயிற்று. லோகம் பூராவுமே அப்போது அநேக சுப சகுனங்கள் தோன்றியதாகவும் வைதிக விருத்தமாக பாஷண்ட மதங்களை பிரச்சாரம் செய்து கொண்டிருந்தவர்களுக்கு மட்டும் ஒரே துர்நிமித்தங்களாக தோன்றின என்றும் சங்கர விஜயங்களில் இருக்கிறது. பிறந்தவுடன் செய்யும் சம்ஸ்காரமான ஜாத கர்மா சிவகுரு செய்தார். பதினோராவது நாள் புண்ணியாக வாசனம் பண்ணி நாமகரணம் செய்ய எண்ணினார்கள். சங்கரர் என்று பிதா பேர் வைத்தார் என்பது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். எதனால் அந்த பேர் வைத்தார்? ஈஸ்வரனுக்கு வேண்டிக் கொண்டு ஈஸ்வரனின் வரப்படிதானே பிள்ளை பிறந்திருந்தது. அதனால் ஈஸ்வரநாமாக்களில் ஒன்றான சங்கரநாமாவை வைத்தார். ஈஸ்வரனுக்கு எத்தனையோ நாமா இல்லையா? இதை தேர்ந்தெடுத்து வைப்பானேன்? பெரியோர்களாக இருப்பவர்கள் புத்தி பூர்வமாக தெரிந்து ஒன்று பண்ணாத போதிலும் கூட அதில் அநேக உள்ளர்த்தங்கள் இருக்கும். அந்த மாதிரி சும்மா இருக்கும் சம்புதான் காரியம் செய்யும் சங்கரராக சங்கரம் லோக சங்கரம் என்னும்படியாக லோகத்துக்கெல்லாம் நல்லதை செய்பவராக வந்திருக்கும் போது அவருக்கு அந்த பெயர்தான் வைக்கணும் என்று ஏதோ ஒரு உள்ளுணர்ச்சியில் அவருடைய பிதாவுக்கு தோன்றியிருக்கலாம். ஒரு வஸ்துவுக்கு ஒரு பெயர் ஏற்படுவதில் ரூடி என்றும் யோகம் என்றும் இரண்டு விதம் உண்டு. ஏதோ ஒரு பெயர் சொன்னால்தானே புரியும். அதனால் அப்படி ஏற்படும் பெயர் ரூடி. அப்படி இல்லாமல் அந்த வஸ்துவின் குணம் அல்லது அது செய்யக்கூடிய காரியத்தை வைத்து அதற்கு பெயர் வைப்பது யோகம் அல்லது யௌகிகம். இதில் அந்த வார்த்தையை தாது பிரித்து அர்த்தம் சொல்ல முடியும். ஒருவருக்கு ஏதாவது ஒரு பெயர் வைத்துத்தான் ஆக வேண்டும் என்பதால் ஏதோ ஒன்றை வைப்பதை ரூடி என்றும் அவருடைய குண கர்மங்களை குறிக்கும் விதத்தில் வைப்பதை யௌகிகம் என்றும் ஒரு தினசில் சொல்லலாமானால் அப்போது ஆச்சாரியாளுக்கு சங்கரநாமம் ரூடி யௌகிகம் இரண்டும் ஆகிவிடுகிறது. அப்பா பாட்டுக்கு பெயர் வைத்தார். அதுவே அவருடைய லட்சணையாகவும் இருந்துவிட்டது. அப்பா பாட்டுக்கு வைத்தார் என்றது அவ்வளவு சரியில்லை. அவரும் ஒரு காரணத்திற்காகத்தான் அப்படி வைத்தார். நல்லதை செய்கிறவர் சங்கரர் என்கிற காரணத்திற்காக அல்ல, வேறே ஒரு காரணத்திற்காக. அவதாரம் இன்ன மாசம் இன்ன பட்சம் இன்ன திதி என்று சங்கேதமாக காட்டுவதற்காக பேரில் இன்ன அக்ஷரங்கள் இருக்க வேண்டும் என்று தேர்ந்தெடுத்து வைத்தார். சேர்த்து பார்த்தால் அதுவே சங்கர என்றாகி ஆச்சாரியாளின் யௌகிக பேரும் ஆகிவிட்டது. கடபயாதி சங்கியை அது என்ன காரணம் என்று தெரிவதற்கு க ஞ ச ஞ முதலான அக்ஷரங்களைக் கொண்டு எண்ணிக்கைகளை நம்பர்களை நிர்ணயிக்கும் கடபயாதி சங்கியை என்பதை பற்றி சொல்ல வேண்டும்.
பழைய நாளில் பிரிண்டிங் பிரஸ் என்பது இல்லை. அப்போது எல்லாவற்றையும் புஸ்தகமாக போட்டு வேண்டிய போது பிரித்து பார்த்து கொள்ளலாம் என்று இருக்க முடியாது. அதனால் எல்லாவற்றையும் புத்திக்குள்ளேயே மனப்பாடம் பண்ணி ஏற்றிக்கொண்டு ஒவ்வொருவருமே வாக்கிங் லைப்ரரிகளாக இருந்தார்கள். இப்படி மனப்பாடம் பண்ணுவதற்கு விஷயங்கள் செய்யுள் ரூபத்தில் இருந்தால்தான் சுலபம். அதனால்தான் நம்முடைய பழைய சாஸ்திரங்கள் எல்லாம் ஸ்லோகங்களாகவே இருப்பது. பக்தி சாஸ்திரம், ஞான சாஸ்திரம், தர்ம சாஸ்திரம், புராணம், இதிகாசம் எதுவானாலும் பொயட்ரிதான், ப்ரோஸே கிடையாது. மற்ற கலைகள், சயின்ஸுகள், கணித சாஸ்திரம், பரத சாஸ்திரம், ரச சாஸ்திரம், வாஸ்து சாஸ்திரம், காம சாஸ்திரம் எதுவாகத்தான் இருக்கட்டும், எல்லாம் ஸ்லோகங்கள்தான். அகராதி கூட ஸ்லோகங்களாகவே இருக்கிறது. கணக்கு சமாச்சாரங்களை எப்படி ஸ்லோகமாக பண்ணுவது என்று இந்த காலத்தில் தோன்றலாம். ஆனால் அந்த காலத்தில் அதையும் பண்ணியிருந்தார்கள். கணக்கு என்றால் நடுநடுவே எண்ணிக்கைகள் நிறைய வரத்தானே செய்யும். அவற்றை ஸ்லோகத்தில் எப்படி காட்டுவது? இதற்காகத்தான் கடபயாதி சங்கேய் என்பதாக ஒவ்வொரு எண்ணுக்கும் எழுத்துக்களின் மூலம் சங்கேதம் கொடுத்தார்கள். அந்த அக்ஷரங்களை சேர்த்து ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டால் வெளியில் பார்த்தால் அது வார்த்தையாயிருக்கும், உள்ளுக்குள்ளே அது பல டிஜிட்டுகளை ஸ்தானங்களை கொண்ட ஒரு நம்பராயிருக்கும். க ட ப ய என்ற எழுத்துக்களிலிருந்து ஆரம்பித்து இப்படி எண்ணிக்கை சங்கேதம் கொடுத்திருப்பதால் அதற்கு கடபயாதி சங்கேய் என்று பெயர். காதி நவ, தாதி நவ, பாதி பஞ்ச, யாத் யஷ்ட என்று அதற்கு விதி வகுத்திருக்கிறார்கள். காதி நவ என்றால் கவிலிருந்து ஆரம்பித்து ஒன்பது எழுத்துக்கள். சம்ஸ்கிருதத்தில் க க க க என்று க வர்க்கத்திலேயே நாலு, அப்புறம் ஞ, அதற்கப்புறம் ச, அதிலேயும் ச ச ஜ ஜ என்று நாலு. இப்போது க வரிசை நாலு, ஞ ச வரிசை நாலு ஆகியவற்றை கூட்டினால் ஒன்பதாகிறது. காதீனவ க முதற்கொண்டு ஒன்று இரண்டு என்று அந்த ஒன்பது எழுத்துக்களுக்கும் நம்பர் கொடுக்கணும். க ஒன்று, க இரண்டு, க மூன்று, க நான்கு, ஞ ஐந்து, ச ஆறு, ச ஏழு, ஜ எட்டு, ஜ என்பது ஒன்பது. க முதற்கொண்டு ஜ வரையில் காதீனவ என்பதான ஒன்று முதற்கொண்டு ஒன்பது வரை. அடுத்தது டாதீனவ, அதாவது ட முதற்கொண்டு ஒன்பது எழுத்து. த ஒன்று, த இரண்டு, த மூன்று, த நான்கு, ந ஐந்து, த ஆறு, த ஏழு, த எட்டு, த ஒன்பது. பாதி பஞ்ச என்றால் ப முதற்கொண்டு ஐந்து எழுத்து. ப ப ப ப ம என்பவை முறையே இவை ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு என்பவற்றை குறிக்கும். யாத்யஷ்ட என்பது யாதி அஷ்ட, யாவிலிருந்து எட்டு எழுத்து என்று அர்த்தம். யரலவஷ ச இல்லை, சங்கராவில் வரும் இ, ஷ ஹ ச ஹ என்ற எட்டு எழுத்துக்கள். ய ஒன்று, ர இரண்டு, ஹ எட்டு. இப்போது இம்மாதிரி எழுத்துக்களை கொண்ட வார்த்தைகளால் எண்ணிக்கைகளை எப்படி குறிப்பது? புரிந்து கொள்வது என்பதற்கு உதாரணம் சொல்கிறேன். ஜெய என்ற வார்த்தையை எடுத்துக்கொள்வோம். ஜெய சப்தம் எப்போதுமே மங்களமானது. ஆச்சாரியாளோடு அது விசேஷமாக பொருந்துவது என்பதோடு அது ஜெய என்பது ஒரு எண்ணிக்கையாக கடபயாதி சங்கையில் சொல்லப்படுவதால் அதை எடுத்துக்காட்டாக பார்ப்போம். ஜெய என்பதில் ஜ என்பது காதி நவ, தாதி நவ முதலானவற்றில் எங்கே வருகிறது? அதற்கு என்ன வேல்யூ, அதாவது எண்ணிக்கை என்று பார்த்தால் அது முதலாவதான காதி நவாவிலேயே க க க க ஞ ச ச ஜ என்பதாக எட்டாவதாக வந்துவிடுகிறது.
அதாவது அது எட்டு என்ற எண்ணை குறிக்கிறது. யா என்பது யாத்யஷ்ட என்பதில் முதல் எழுத்து, அதாவது ஒன்னு என்ற எண்ணை குறிப்பதாக இருக்கிறது. ஆகையால் ஜய என்றால் எட்டு ஒன்னு என்று வருகிறது. ஆனால் இந்த சங்கையில் இன்னொரு ரூல் இருக்கிறது. அதன்படி எண்களை தலைகளாக மாற்றிச் சொல்ல வேண்டும். அங்கா நாம் வாமதோ கதி கதிகி என்பது அந்த ரூல். அங்க என்றால் எண்ணிக்கை, வாம என்றால் எதிர்பக்கம், ரிவர்ஸ் ஆக என்று அர்த்தம். அதாவது கடபையாதிப்படி வரும் பலஸ்தான எண்ணிக்கையை தலைகீழாக மாற்றிச் சொல்ல வேண்டும். ஒன்னு ரெண்டு மூணு என்று வந்தால் அதை மூணு ரெண்டு ஒன்னு என்று திருப்பி போட வேண்டும். பகவத்கீதையில் தியானத்திற்காக ஆசனம் போட்டுக்கொண்டு ஜபம் பண்ணுவதை சொல்லும் போது சைலாஜின குச்சோத்தரம் என்று பகவான் சொல்கிறார். ஆறாவது அத்தியாயம் பதினோராவது ஸ்லோகம். சைலம் சேலம் என்றால் துணி, சேலை என்று அதிலிருந்துதான் வந்தது. அஜினம் என்றால் தோல், அதாவது மான் தோல் அல்லது புலித்தோல். குஷம் என்றால் தர்பை, சைலாஜின குஷம் என்று அதே ஆர்டரில் வைத்துக் கொண்டால் ஆசனமாக முதலில் பூமியில் துணியையும் அதற்கு மேலே தோலையும் எல்லாவற்றுக்கும் மேலே தர்பையையும் போட்டுக்கொண்டு உட்கார வேண்டும் என்று ஏற்படும். இப்படி உட்கார்ந்தால் என்னாகும்? தர்பை குத்தி அறுக்கும், அடியில் இருக்கிற தோல் வேறே உறுத்தும், அப்புறம் தியானத்திலா மனசு நிற்கும்? அதனால் இங்கே ஆச்சாரியால் பாஷ்யம் பண்ணும் போது ஆர்டரை தலைகீழாக மாற்றி முதலில் பூமி மேல் தர்பையை பரத்தி அப்புறம் அதற்கு மேல் மான்தோலோ புலித்தோலோ போட்டு கடைசியாக ஒரு வஸ்திரத்தை எல்லாவற்றுக்கும் மேலே விரித்து கொண்டு உட்கார வேண்டும் என்று ரிவர்ஸ் பண்ணி கொடுத்திருக்கிறார். இங்கே தலைகீழாக அர்த்தம் செய்ய வேண்டியிருப்பது போலத்தான் அந்த சங்கையில் எண்களை மாற்றி போட வேண்டும். அப்படி பண்ணும் போது எட்டு ஒன்னு என்று ஜெயவுக்கு எண்ணிக்கை சொன்னது பதினெட்டு என்றாகும். ஜெய என்றால் பதினெட்டு, பதினெட்டு ஜெயப்பிரதமான எண்ணிக்கை. அதனால் அந்த உதாகரணம் காட்டினேன். மேலகர்த்தா ராகங்கள் என்று கேள்விப்பட்டிருக்கலாம். சம்பூர்ணமாக சப்த ஸ்வரங்களையும் ஆரோகண அவரோகணங்களில் கொண்ட எழுபத்தி ரெண்டு ராகங்களுக்கு அப்படி பேர். அடுத்தடுத்த ராகங்களுக்கிடையில் ஒரே ஒரு ஸ்வரம் வித்தியாசப்படும் விதத்தில் அந்த எழுபத்தி ரெண்டு ராகங்களையும் வரிசைப்படுத்தி இருக்கிறது. வெங்கடமகி என்ற பெரியவர் அப்படி வரிசைப்படுத்தினார். அவர் யார் என்றால் தஞ்சாவூர் நாயக் ராஜ்யம் ஏற்பட மூல புருஷராயிருந்தவரும் அநேக தர்மங்களையும் மகாதானங்களையும் செய்தவரும் அத்வைத வித்யாச்சாரியர்களில் ஒருவருமான கோவிந்த தீட்சிதர் என்பவரின் புத்திரர். மேலகர்த்தா ராகங்கள் எழுபத்தி ரெண்டில் எந்த ராகம் எத்தனாவது என்று கண்டுபிடிக்க வசதியாக அந்த ராகங்களின் பெயர் ஆரம்பத்தில் கடபையாதி சங்கைப்படிதான் இரண்டு எழுத்துக்கள் இருக்கும். இப்படி சரியாய் வரவேண்டுமென்றே சங்கராபரணம் கல்யாணி என்பது போலுள்ள பெயர்களை தீரசங்கராபரணம் மேஷகல்யாணி என்றெல்லாம் முதலில் இரண்டு எழுத்து சேர்த்து சொல்லியிருக்கும். தீர என்பது சங்கராபரணம் எத்தனாவது மேளமோ அந்த நம்பரை குறிப்பிடும், மேஷ என்பது கல்யாணியின் மேள நம்பரை குறிப்பிடும். தீர என்பதில் தி என்பது தவின் அடியாக வருவது, த என்பது தாதி நவவில் ஒன்பதை குறிக்கும், ர என்பது யாத்யஷ்டப்படி இரண்டு. எனவே தீர என்பது ஒன்பது ரெண்டு, தலைகீழாக்கினால் இருபத்தொன்பது. சங்கராபரணம் இருபத்தொன்பதாவது மேளம். மேஷ என்பதில் மே என்பது மாவில் பிறப்பது, ம என்பது பாதி பஞ்சவில் ஐந்து, ச என்பது காதி நவவில் ஆறு. மேஷ என்பது ஐந்து ஆறு, முன்பின்னாக மாற்ற அறுபத்தைந்து. அதுவே கல்யாணியின் மேள எண். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. பிரிவா சரணம். இந்நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி நாளை மாலை இதே நேரத்தில் ஒளிபரப்பாகும். பிரிவா சரணம். பிரிவா சரணம். பிரிவா வானொலியில் நேயர்கள் அடுத்து கேட்க இருப்பது திரு கவிக்கண்ணன் அவர்களின் ஆன்மீக உரை.
பிரிவாச்சரணம். ராம் ராம் ஸ்ரீ குருப்யோ நம. ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. பிரிவா வானொலி நேயர்கள் அனைவருக்கும், மகாபெரிவாவுடைய பக்தர்கள் அனைவருக்கும் அடியன் கவிக்கண்ணனின் அன்பு கலந்த நல்வாழ்த்துக்கள். ராம் ராம் ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஸ்ரீ குருப்யோ நம. இன்றைய ஸ்லோகம் சுப்பிரமணிய புஜங்கத்துல 30வது. ஜனித்ரீ பிதா ச சபுத்ர பராதம் சஹேதே நகிம் தேவசேனாதிநாத அஹம் சாதி பாலோ பவான் லோகதாத க்ஷமஸ்வாபராதம் சமஸ்தம் மகேஷ. ஜனித்ரீ பிதா ச ஸ்வபுத்ராபராதம் சஹேதே நகிம் தேவசேனாதிநாத அஹம் சாதி பாலோ பவான் லோகதாத க்ஷமஸ்வாபராதம் சமஸ்தம் மகேஷ. ஜனித்ரீ பிதா ச ஸ்வபுத்ர அபராதம் சஹேதே நகிம் தேவசேனாதிநாத அஹம் சாதி பாலோ அஹம் ச அதி பாலோ பவான் லோகதாத க்ஷமஸ்வாபராதம் சமஸ்தம் மகேஷ அப்படிங்கிறார். என்ன சொல்றார் அவர்? சுப்பிரமணிய கடவுளே, தேவசேனாதிபதியே, தன்னோட குழந்தைகள் செய்யக்கூடிய சின்ன சின்ன அபராதங்களை எல்லாம் அம்மா அப்பா எல்லாம் சகிச்சுக்கிறது இல்லையா அப்படின்னா சகித்துக் கொள்கிறார்கள் அப்படின்னு அர்த்தம். அப்படியே அதே மாதிரி நானும் ரொம்ப சிறு குழந்தை உனக்கு, தாங்கள் சர்வ லோகத்துக்கும் தந்தையாக இருக்கக்கூடிய பரமேஸ்வரனுடைய புத்திரனான சுப்பிரமணிய சுவாமி, நீங்க சமஸ்தமான என்னுடைய குற்றங்களை எல்லாம் பொறுத்துக்கொள்ள வேண்டாமா, பொறுக்க வேண்டாமா அப்படின்னு கேக்கிறார். இது உரிமையோட கேக்கிறார். என்ன கேக்கிறார்? எல்லாம் குழந்தையோடைய தப்பெல்லாம் தவறு எல்லாம் அப்பா அம்மா பெருசுப்படுத்துவாளா? அப்படி அப்பா அம்மா பெருசுப்படுத்தாலும் அதை மன்னிச்சுடுறாளோ இல்லையோ, அது மாதிரியும் நீ என்ன பண்ணணும்னு என்னோட தவறுகள்லாம் மன்னிக்கணும், நான் குழந்தை நீ பெரியவன் இல்லையா அப்படிங்கிறார். அபிராமி பெற்றோர் கூட பதிகத்துல மகபு நான் நீ தாய் அழிக்கொணாதோ மகிமை வளர்த்திருக்கடவுரில் வாழ்வாமி அப்படிங்கிறார். நான் குழந்தை நீ தாய், நீ வந்து என்ன பொறுத்துண்டு என்ன மன்னிச்சு எனக்கு அருள் பண்ணக்கூடாதா? மகிமையோடு கூடிய திருக்கடவுரில் இருக்கக்கூடிய அபிராமியேன்னு அவர் சொல்றார். இப்படி ஒத்தரும் எப்படி இது பண்றான்னு அபிராமி பட்டரே சொல்றார். ஒரு இடத்துல பதிகம் இல்ல, அது அபிராமி அந்தாதியில சொல்றார், 88 இருக்கும் நினைக்கிறேன். அதுல பரமென்று உனையடைந்தேன் தமியேனும் உன் பக்தருக்குள் தரமன்று இவனன்று தள்ளத்தகாது. நான் நீதான் பரம்பொருள் அப்படின்னு உன்னையே நான் அடைந்தேன் தமியன், பரமென்று உனையடைந்தேன் தமியனும், இந்த அடியன் ஏழை உன்னுடைய பாத கமலங்களை அடைந்தேன், உன்னுடைய அடியார்களை தரமென்று இவன் என்று தள்ளத்தகாது. இவன் நமக்கு தகுந்த சிஷ்யன் இல்ல, தகுந்த பக்தன் இல்ல, இவனை நம்பப்படாது, இவன் மகாபாபி அப்படின்லாம் சொல்லி என்ன தள்ளிடப்படாது அப்படிங்கிறார். இது நீ என்ன பொறுத்துக்கணும் ஆனா என்ன வெறுக்கப்படாதுங்கிறார். இன்னொரு பாடல கூட சொல்றார், வெறுக்கும் தகமைகள் செய்யணும் தம் அடியாரை மிக்கோர் பொறுக்கும் தகமை புதியதன்றேங்கிறார். இதே மாதிரி ஆச்சாரியார் சொல்ற மாதிரி தப்பே பண்ணிட்டாலும் தன்னுடைய அடியார்களை பொறுத்துக்கிறது பெரியவாருடைய ஒரு குணம் இல்லையா? அதுவும் நீ பெரியவள் இல்லையா, நீ என்னுடைய தவறுகள் எல்லாம் பொறுக்க கூடாதாங்கிறார். அதே மாதிரிதான் இந்த இடத்துல ஸ்வபுத்திர அபராதம், தன்னுடைய குழந்தைகளுடைய அபராதம், பிள்ளைகளுடைய அபராதங்கள், தவறுகளை எல்லாம் ஜனித்ரி பிதாச்ச, ஜனித்ரின்னு அம்மா, பிதாச்சன்னு அப்பா, ரெண்டு பேரும் சஹேத்தே நக்கிம், அவள்லாம் அது பொறுத்துக்கிறது இல்லையா, அதுக்காக தண்டனையா கொடுக்கறா? அப்பா அடிச்சாக்க அம்மா அணைச்சு என்ன நம்ம குழந்தை என்ன பெருசா பண்ணிட்டான், அதுக்காக போய் இப்படி கோச்சுண்டு அடிச்சு எல்லாம் பண்ற, நீ வாடா கண்ணா இங்க அப்படின்னு அணைச்சுக்கிறா. அதே அம்மா கோச்சுண்டா என்ன நீ குழந்தைய போய் திட்டுற, நீ வாடா இங்க செல்லும் அப்படின்னு கூப்பிடுறா இல்லையா? சோ அப்பா அடிச்சா அம்மா கொஞ்சரா, அம்மா அடிச்சா அப்பா கொஞ்சரா இல்லையா? அப்படி இருக்கும்போது ஹே தேவசேனாதிபதி, தேவசேனைக்கு
அதிபதியாக கூடியவனே, பதியாக விளங்கக்கூடியவனே, ரெண்டு அர்த்தங்க. தேவர்களுடைய சேனைக்கு அதிபதியாக இருக்கவனே, தேவ சேனாக பதியாக இருக்கக்கூடியவனே. அகம்ச பாலக, நான் யாரு? குழந்தை, சின்னவன். என்ன பகவத் பாதால் 8 வயசுல சன்னியாசம் வாங்கிட்டு 16 வயசுக்குள்ள இதெல்லாம் ஏச்சார் இல்லையா? குழந்தை தானே. அகம்ச அதி பாலக, நான் ரொம்ப சிறு குழந்தை. பவான், நீங்க எப்படின்னா லோகதாத்தக உலகத்துக்கே தந்தையா இருக்கக்கூடிய மகேஷனுடைய புத்தனா இருக்கக்கூடிய அப்படி இருக்கக்கூடிய நீ சமஸ்தம் என்னுடைய அபராதம் அபராதங்களை எல்லாம் க்ஷமஸ்வ பொறுத்து கொள்ள கூடாதா, நீ பொறுத்துக்கணும் அப்படிங்கிறார். அப்படி பொறுத்துண்டா என்ன அப்படின்னு சொன்னா நம்முடைய பாபங்கள் கஷ்டங்கள்லாம் போயிடும். அப்படிப்பட்ட அந்த முருகப்பெருமானுடைய தாமரை போன்ற பாதங்களை நாமளும் படிக்கிறான். இதுக்கு ரொம்ப அழகான ஒரு பதிகத்துல வந்து அபிராமி பெற்ற ஒரு பாட்டை சொல்லியிருக்கார். அதுல வந்து ஒன்னொன்னு போது போதுன்னு முடியும். போதுன்னா தாமரைன்னு அர்த்தம். எப்படி அந்த தாமரை இருக்குன்னு நம்ம பார்க்கலாமா? கைப்போது கொண்டு உன் பதப்போது தன் கணப்போதும் மர்ச்சிக்கிலேன், கண் போதினால் உன் முகப்போது தன்னையான் கண்டு தரிசனை புரிகிலேன், முப்போதில் ஒரு போதும் என் மனப்போதிலே முன்னி உன் ஆலயத்தின் முன்போது வார்த்தமர் முன்பு ஓதுவார் தமது பின்போத நினைக்கிலேன், மோசமே போய் உழந்தேன் மைப்போதகத்துக்கு நிகரன போதொரு மைக்கடா மீதேறியே, மாகோர காலன் வரும்போது தமியன் மனங்கலங்கி தியங்கும் போது வந்துன் அருட்போது தந்தருள் ஆதிக்கடவூரின் வாழ்வே, அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. கை தாமரை கொண்டு உன்னுடைய பத தாமரை ஒரு நாள் நான் அர்ச்சிக்கல, கண் தாமரை அப்படிங்கறதால கொண்டு வந்து எப்போதும் உன்னை கண்டு நான் தரிசனம் பண்ணவே இல்லை. 3 பொழுதுல ஒரு போது கூட உன்னுடைய கோவிலுக்கு நான் போனதில்லை. உன்னுடைய புகழ பாடுவார் பின்னாடி நான் போகல. நான் மோசமாகி உழந்தேன். அந்த கண்ணங்கரையில் இருக்கக்கூடிய எரும மாட்டு மேல அவனும் கருப்பா இருக்கக்கூடிய யமன் வரும்போது அப்ப நான் மனங்கலங்கி தேங்கி அப்படியே நின்றுருப்பேனே, அப்போது நீ என்ன பண்ணணும்னு என்னை மன்னிச்சு நான் பண்ண தவறுகளை எல்லாம் பொறுத்து கொண்டு நீ என்னை காப்பாத்துக்கா வந்து நின்று என் முன்னாடி நிக்கணும். நீ வந்து நின்று என்ன வெவிய காலன்போல் வரும்போது வெளி நிற்கவேன்னு சொன்னார் இல்லையா முன்னாடி பார்த்தமே, அது மாதிரி நீ வந்து வாசல்ல நின்னேன்னு சொன்னாக்க அந்த யமன் கிட்ட வந்து பயமுறுத்த மாட்டான். இப்படி வந்து அமுதீஸ்வருடைய உடல்ல ஒரு பாகமாக விளங்கக்கூடிய அம்பிகையே, ஆதி கடவுர்ல இருக்கக்கூடிய அபிராமியே, நீ என்ன வந்து காப்பாத்தணும் சொல்ற மாதிரி நாமளும் இங்க வந்து இந்த ஸ்லோகத்துல எப்படி ஆச்சாரம் சொல்ற மாதிரி ஜனித்ரீ பிதா சபுத்ரா பராதம் சகேதே நகிம் தேவசேனாதிநாத அகம் சாதி பாலோ பவன் லோகதாத க்ஷமஸ்வாபராதம் சமஸ்தம் மகேஷன கேட்டுண்டு கரச்சரண கிருதம் வா காயஜம் கர்மஜம் வா ஸ்ரவண நயனஜம் வா மானசம் வா பராதம் விஹிதம் அவிஹிதம் வா சர்வமேத க்ஷமஸ்வ ஜெய ஜெய கருணா தேசி மகாதேவ சம்போ அப்படின்னு சிவானந்தில சொல்ற மாதிரி ஆச்சாரியர் சொல்ற மாதிரி நாமளும் நம்ம எந்த விதமான தவறுகள் செஞ்சாலும் அதெல்லாம் பொறுத்துக்கொண்டு என்னை காப்பாற்ற வேண்டும்னு ஆச்சாரியால் சொல்ற மாதிரியே நாமளும் இந்த முருகப்பெருமான வேண்டி அவனுடைய அருளுக்கு பாத்திரமாவமாக. ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர ஸ்ரீ குருப்யோ நம ராம் ராம். பெரியவாசரணம். இந்நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி நாளை மாலை இதே நேரத்தில் ஒளிபரப்பாகும். பெரிவா சரணம். பெரிவா சரணம். அடுத்த நிகழ்ச்சி மகா பெரிவா மகிமை உபன்யாசம். வழங்குபவர் பிரம்மஸ்ரீ கணேச சர்மா அவர்கள். பெரிவா ஆந்திராவில் யாத்திரை பண்ணிட்டு இருக்கிறது பல வித்வத் சதஸ்தெல்லாம் அங்கங்கே போகிற இடத்துலாம் நடக்கும். பண்டிதர்கள்லாம் மகா பண்டிதர்கள் வேத வித்துக்கள் எல்லாரும் வந்து பெரிவா சன்னதியில் தங்களோட வித்தைகள்லாம் காணிக்கையாக சமர்ப்பணம் பண்ணுவாள். அப்படி இருக்கிறதே ஒரு வித்வத் சபை நடந்துட்டு இருக்கு. அதில் கோதாவரி ஜில்லாலேருந்து ஒரு பண்டிதர் வந்திருக்கார். அவர் காலு கை இல்லாத ஒரு ஹேண்டிகேப் அப்படின்னு சொல்லலாம், அது மாதிரி ஒரு பெரிய பண்டிதர். அவர் எப்படி வந்தார் அப்படின்னா அவரோட சம்சாரம் அவர் அழிச்சுன்னு வந்திருக்கா. அந்த அம்மா அவர் ஒரு கூடையில் உட்காத்தி வச்சு தலையில் தூக்கிண்டு அழிச்சுன்னு வந்தா பெரியவாள்கிட்ட. பார்த்தவாளுக்கெல்லாம் ஆச்சரியமாக இருந்தது. ஒரு பொம்மநாட்டி ஸ்திரீ தன்னோட புருஷனை
கூடையில உட்காத்தி வச்சு தலையில தூக்கின்னு வரா. நல்ல திருடாத்தமான சரீரமா தான் இருக்கா. முதல்ல இப்படி அங்கஹீனமா இருக்கிற ஒருத்தர ஒரு ஸ்திரீ கல்யாணம் பண்ணிண்டு அவரோட கொடுத்தனமன்றதே பெரிய ஆச்சரியம். இதுக்கு மேல அவரை கூடையில தூக்கிண்டு அவர் எங்கெங்கெல்லாம் போகணுங்கிறாரோ, எந்தெந்த சதஸ்கோ என்னென்னவோ எல்லாத்துக்கும் அழிச்சுன்னு போறா அப்படின்னு அப்படி பதவி சிசுரூஷம் பண்றாருன்னா எப்பேற்பட்ட பதிவிரதியா இருக்கணும். இதை பார்த்தோன்னு பெரியவாளுக்கு ஆச்சரியமா இருந்தது. பெரியவா எல்லாத்தையும் சொல்லி ஆச்சரியப்பட்டா, என்ன இப்படி ஒரு பொம்மநாட்டியா இருக்கா? இந்த காலத்துல கூட நம்ம ஏதோ புராண இதிகாசங்கள்லாம் படிக்கிறோம், நலாயினி முதலான பதிவிருதாரத்தனங்கள்லாம் பாக்குறோம், புருஷனை தூக்கிட்டு போனா, சமந்தன் போனா, குடையில வச்சுட்டு போனா அப்படிங்கலாம் கதை இதெல்லாம் கேட்கிறோம். அதெல்லாம் வாஸ்தவத்திலயும் நடக்கும், நடந்திருக்கும் அப்படிங்கிறதுக்கு சாட்சி மாதிரி இந்த அம்மா அப்படி குடையில தூக்கின்னு வராளே அப்படின்ட்டு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அந்த அம்மாவோட அந்த பதிபக்திய ரொம்ப மெச்சினா பெரியவா. அந்த அம்மாவும் பெரியவாள்கிட்ட இந்த அளவலாவின் அப்படி ஒரு நாளைக்கு பேசிட்டு பெரியவா கேட்டா, நீ இப்படி இல்லாம உன் பதிக்கு சுசுருஷம் பண்ற மகா பதிவிரதையா இருக்க, எனக்கு ஒன்னே ஒன்னு ஆசை, உன் வாயால என்னை பத்தி ஏதானு சொல்லேன். நான் எப்படி என்னை பத்தி ஏதானு உன் வாயால சொல்லு அப்படின்னா, ஈஸ்வரனு கூட எப்படி ஆசையா இருக்கு அப்படின்னு பதிவிரதைகள் வாக்கால தன்னை பத்தி அங்கீகரிச்சு சொல்லணும் அப்படின்னு ஒரு ஆசை போல இருக்கு. பெரியவா அப்படி சொன்னோம்னு அந்த அம்மா ரொம்ப சர்வசாதாரணமா என்ன பண்ணினா, நீ சாட்சாத் ஈஸ்வரன், தர்மத்தை நிலைநாட்டுறதுக்காக இந்த உலகத்துல அவதாரம் பண்ணி நடமாடின் இருக்க, நீ இந்த சரீரத்தோடையே 100 வருஷம் இருப்ப அப்படின்னா, 100 வருஷம் இருப்ப, 4 நட்சத்திரம் குறையும் அப்படின்னா, பெரியவா கேட்டுண்டா. அதுக்கப்புறம் சம்பாஷணம், அப்புறம் வெள்ளம் போயிட்டா. இதுல ஒரு ஆச்சரியம் என்ன அப்படின்னா, எப்பவோ பெரியவாளை பார்த்து ஒரு பதிவிரதை என்ன சொன்னா, பெரியவா கேட்டதுக்கு நீ 100 வயசு இருப்ப, 4 நட்சத்திரம் குறையும் அப்படின்னு சொன்னாலும் இல்லையோ, அது பின்னால பார்த்தா பலிச்சுது. 1994 பெரியவா சித்தியானா. மே மாசம் வந்தினா 1994 மே மாசம் வந்தா பெரியவாளுக்கு 100 வயசு பூர்த்தியாகி 101 பிறந்திருக்கும். ஆனா ஜனவரியிலேயே பெரியவா சித்தி ஆயிட்டா. அப்போ பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே இந்த 4 மாசம் அந்த அம்மா என்ன சொன்னா, 4 நட்சத்திரம் குறையும்னா, நீ 100 வயசு இருப்ப, 4 நட்சத்திரம் குறையும் அப்படின்னு சொன்னா, இப்போ இந்த 4 மாசத்துல 4 அனுஷம் குறைஞ்சது. இந்த 4 அனுஷமும் பூர்த்தி ஆயிருந்ததுன்னா பெரியவா 100 வயசு கம்ப்ளீட்டா பூர்த்தி ஆயிருக்கும், 101 அடி எடுத்து வச்சிருப்பா. ஆனால் ஜனவரியிலே பெரியவா அந்த திவ்ய சரீரத்தை மறைச்சுனுட்டா, சித்தி ஆயிட்டா. இந்த பதிவிரதையோட வாக்கு சத்தியமாக்கிறதுக்கோ இல்லை சத்தியம் அப்படின்னு உலகத்துக்கு காமிக்கிறதுக்காக தான் போல இருக்கு. இப்படி பல நிகழ்ச்சிகள் பெரியவாளோட சரித்திரத்தில், பெரியவாளோட அங்கங்க அவளோட பழகினவா வந்து பார்த்தவா பக்தா இவாளோட பெருமையெல்லாம் நினைச்சாலே ஆச்சரியமா இருக்கு. இப்படி பல பேர்லாமும் இந்த காலத்திலையும் இருந்துருக்கா இருக்கா அப்படிங்கிறதுலாம் நமக்கு தெரியுது. இப்படி பெரியவா யாத்திரையை தொடர்ந்துட்டு வரா. 1926 மார்ச் மாதம் திருவானைக்காவலில் பெரியவா இருக்கிறதே தான் ஜமன்லால் பஜாஜ் அப்படிங்கிற ஒரு பக்தர், ராஜாஜி, டாக்டர் டிவி சுவாமிநாத சாஸ்திரி, பி ஜெயராமையர் இவாள்லாம் வந்து பெரியவா தரிசனத்துக்கு வந்தா. இந்த முக்கிய பிரமுகாள்லாம் வந்திருக்கா பெரியவாளை தரிசனம் பண்ணும்னு. பெரியவா திருவானைக்காவில் தான் தங்கியிருந்த ஜாகையில் மாடியில் இருந்தா. இந்த ஜமன்லால் பஜாஜ், அவ டிவி சுவாமிநாத சாஸ்திரி, ஜெயராமையர் எல்லாரும் பெரியவா தரிசனத்துக்கு மேலே போயிருந்தா. ஆனால் இவா எல்லோடையும் கூட போன ராஜாஜி மட்டும் மேலே போல கீழே இருந்தார். இவாள்லாம் வரப்போறா அப்படின்னு பெரியவாளுக்கு முன்னாலே விஷயம் தெரிஞ்சதுனால எல்லாரையும் பார்த்தா, ராஜாஜியும் வரப்போறான்னு எழு, அவரை காணுமே அப்படின்னா. உடனே அல்ல, இந்த ஜெயராமையர்ங்கிற விஷயம் இல்லை, இல்லை அவர் கீழேயே இருக்கார், நாங்கள்லாம் மேலே வந்துட்டோம், எங்கெல்லாம் போச்சு சொல்லிட்டு நாங்கள் மேலே வந்திருக்கோம், பெரியவா தரிசனம் பண்ணி போகிறோம், அவர் கீழே இருக்கார் அப்படின்னு. உடனே பெரியவா, அப்படியா, அவரையும் கீழே இருக்கார் அப்படின்ட்டு அந்த ஜெயராமிட்ட சொன்ன, நீ போய் அவரை அழிச்சுன்னு வா அப்படின்னு. இவ்வளவு தூரம் வந்துட்டு மடத்துக்குள்ள வந்துட்டு மடத்து வாசப்படி முடிச்சுட்டு தன்னை வந்து பார்க்கலன்னா அவருக்கு என்ன ஏதுன்னு தெரியணுமே, காரண காரியம் புரிஞ்சுக்கணுமே. எல்லாரும் பெரியவாளை பார்க்கணும் பார்க்கணும், எங்கேருந்தானும் தூரக்கேந்தானும் 1 நிமிஷமானு பார்க்கணும் அப்படின்னு தானே ஆசைப்படுறோம். அப்படி இருக்கிறதே இவர் வந்துட்டு மடத்துக்கும் வந்துட்டு உள்ள வந்து பெரியவாளை நேரம் பார்க்கலன்னா அதுக்கு ஏதாவது காரணகரணம் இருக்கலாமே அப்படிங்கிறதுனால அவரை போய் அழிச்சுன்னுவா, ஏன் என்ன ஏன் வரல அவர் இங்க, அவரை போய் அழிச்சுனுவா அப்படின்னா. உடனே இந்த ஜெயராமர் போய் ராஜாஜியை கீழே கூப்பிட்டார், உங்களை பெரியவா மேல உத்தரவாது வரணும் அப்படின்னு.
ஏன் நீங்க வரலன்னு கேக்குறா வரணும் அப்படின்னா ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்ல பெரியவா அப்படிலாம் தப்பா நினைச்சுக்கூட அப்படின்னு உடனே ராஜாஜி மேல வந்தார். வந்தோடனே ராஜாஜிட்ட பெரியவா கிட்டா என்ன நீங்க இவ்வளவு தூரம் வந்துட்டு கீழே இருந்துட்டேள் ஏன் வந்து என்ன பாக்கல அப்படின்னு என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாமா ராஜாஜி சொன்ன இல்ல இல்ல ஒன்னும் இல்ல தப்பா ஒரு காரணமும் இல்ல நான் என்ன ஸ்நானம் பண்ணல அதனால ஸ்நானம் பண்ணி மடி பண்ணி காத்தினால பெரியவாளை வந்து தரிசனம் பண்ண வேண்டாமேங்கிறதுக்காக தயங்கன்னு கீழே இருந்தேன் அப்படின்னு அவர் குளிக்கல ஸ்நானம் பண்ணல அதனால பெரியவாளை வந்து தரிசனம் பண்ண வேண்டாம் ஏன்னா ஒரு போய் ஒரு மகான தரிசனம் பண்ணதே சுத்தபத்தத்தோட போகணும் அப்படிங்கிற ஒரு சம்பிரதாயம் இருக்கிறதுனால அது நம்ம பண்ணலையே ஸ்நானம் பண்ண முடியலையே பண்ணலையேங்கிறதுனால வரல அப்படின்னு சொன்னேன். உடனே பெரியவா சிரிச்சுன்னு அவ்வளவுதானே அப்படின்ட்டு சொல்றா நீங்க எதுக்கு ஸ்நானம் பண்ணணும் நீங்கள்லாம் தேச சேவையில் ஈடுபட்டிருக்கீள் இப்படி தேச சேவையில் ஈடுபட்டிருக்கிறதுனால உங்களுக்கு ஸ்நானம் பண்ண கூட நேரம் இல்லாத இருக்கலாம் உங்களோட சொந்த காரியத்தை பார்த்துக்கிறதுக்கு கூட டைம் இல்லாத பல பேர் தியாகம் தானே பண்ணியிருக்கா சேவையில் ஈடுபட்டுருக்காளே சர்வீஸ் அப்படின்னாலே சேவை அப்படின்னாலே அந்த சுயநலம் போயிடும் சுயநலம் போறதுக்கு தான் அப்படி பண்ணாதான் நிஜமான சேவை அந்த சேவையில் ஈடுபட்டிருக்கிறதுனால உங்களுக்கு ஸ்நானமும் இதுக்கெல்லாம் கூட டைம் இல்லாத இருக்கலாம் இதனால ஸ்நானம் பண்ணலேங்கிறதுனால என் வந்து பார்க்கல அப்படின்னு இருக்க வேண்டாம் உங்களை மாதிரி இந்த சேவையில ஈடுபட்டிருக்கிறவாளுக்கெல்லாம் மனசுல ஒரே ஒரு லட்சியம்தான் இருக்கு தேச சேவை பண்ணணும் சமுதாயத்துக்கு ஒரு நல்லது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் இருக்கு அப்படி மனசுல இந்த நல்ல எண்ணம் இருக்கிறதுனாலே மனசு சுத்தியா இருக்கு இந்த மனசு சுத்தமாயிட்டாலே சரீரமும் சுத்தம் தான் ஆத்மசுத்தி ஏற்பட்டிருத்தும் அதனால பாஹ்யாபியந்தர சுச்சிகி மானசம் வாச்சிகம் பாபம் கர்மணா சமுபார்ஜிதம் ஸ்ரீராம ஸ்மரணேனைவ வ்யபோஹதி நசம்சேஹா அப்படின்னு நமக்கு சொல்லப்படுறதே உங்களுக்கு அப்படி மனசுல அந்த எண்ணமும் அப்படி நல்ல எண்ணமாவே இருக்கிறதுனால உங்களுக்கு எப்பொழுதும் உள்ளேயும் சுத்தமா இருக்கும் வெளியிலையும் சுத்தமா தான் இருக்கும் அதனால நீங்க இந்த ஸ்நானம் என்ன பண்ணினாதான் என்ன வந்து பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு நியமம் வச்சுக்கணுங்கிற அவசியம் இல்லை அதுக்காக அதை பிரேக் பண்ணிட்டு பண்ணாத வரணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை அது பண்றதுக்கு டைம் இல்லாத போயிடுத்துனா அதுக்காக தரிசனத்தை வர வேண்டாம் இங்க வரத்தை குறைச்சிக்க வேண்டாம் அவசியம் எல்லாம் உங்களுக்கு எல்லாம் தடையே கிடையாது அதனால நீங்க எல்லாம் எப்பொழுதும் இப்படி வரலாம் அப்படின்னு சொன்னான். இதை கேட்டோடனே ராஜாஜி ரொம்ப உருகி போயிட்டார் உருகினு எல்லாருக்குமே தெரியும் ராஜாஜிங்கிறவர் ரொம்ப டஃபா இருக்கக்கூடியவர் அப்படின்னு அப்படி இருந்தவாள்லாம் கூட நெக்கு உருகிறாப்புல நெகிழறாப்புல பெரியவா தன்னோட அன்புனால வசப்படுத்திடுவா அவர் சொன்ன இப்படி ஒரு கருணை இப்படி ஒரு கருணை அதாவது எதை எப்படி ரெக்கக்னைஸ் பண்ணும் யாரை எப்படி கௌரவிக்கணும் அப்படிங்கிறதுல பெரியவாளுக்கீடு பெரியவா தான் அப்படின்னு அவர் ரொம்ப சாகிச்சார். இப்படி பெரியவா அவரை கூப்பிட்டு வழியை கூப்பிட்டு தரிசனம் கொடுத்தது ராஜாஜியால மறக்க முடியாத ஒரு பெரியவாள்கிட்ட பிரியத்தை ஏற்படுத்துது. ஏன் இப்படி பெரியவா சொன்னா அவரை நீங்க தேச சேவையில ஈடுபட்டிருக்கீள் அதனால உங்களுக்கு ஸ்நானம் பண்றதுக்கு கூட டைம் இருக்காது ஸ்நானம் பண்ணலாம் பரவாயில்ல எங்கிட்ட வரலாம் அப்படின்னா இங்க வரலாம் இடத்துக்கு வரலாம் கோவிலுக்கு போகலாம் இந்த மாதிரி நல்ல காரியங்களை கலந்துக்கலாம் அப்படின்னு சொன்னா பெரியவா ஒரு சாஸ்திரத்துக்கு விரோதமா ஏதானு சொல்றாளா இல்ல எதுக்கும் ஒரு பிரமாணம் இல்லாதே பெரியவா எதுவும் ஏதோ வாயில வந்தது அப்படின்னே சொல்லிட மாட்டா. எல்லாத்துக்குமே ஒரு பிரமாணம் இருக்கும் அதுவும் சாஸ்திர பிரமாணம் இருக்கும் வேத பிரமாணம் இருக்கும். அதாவது சாஸ்திரத்துல சொல்றது யஜ்ய தீட்சை அப்படின்னு ஒண்ணு உண்டு. இப்ப யாராலும் யாகம் பண்றதா ஆரம்பிச்சாக்க அந்த சங்கல்பம் பண்ணி யாகம் பண்ணா அதுக்கு நாலு நாள் ஆகலாம் ஒரு வாரம் ஆகலாம் பத்து நாள் ஆகலாம் இதுக்கு ஏத்தாப்புல காலத்துக்கு ஏத்தாப்புல பல விஷயங்கள் இருக்கு. அப்படி பண்றதே அப்படி சங்கல்பம் பண்ணிட்டு ஆரம்பிச்சுட்டா அது முடியற வரைக்கும் ஸ்நானம் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்றது. இப்ப விவாகத்திலேயே பார்த்தீங்கன்னா விவாக தீட்சை அப்படின்னே உண்டு. ஒரு பையன் பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிறா அப்படின்னா அந்த கல்யாணத்துக்கு முன்னால இந்த விரதங்கள்லாம் ஆரம்பிச்சு எல்லாம் பண்ணி அன்னைக்கு இவன் மதுபர்க்கம் அப்படின்னு சொல்லி மாமனார் இப்ப சொல்லுவார் அவனுக்கு கால அலம்பி பூஜை எல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணி மதுபர்க்கம் அப்படின்னு கொடுப்பா. அந்த மதுபர்க்கம் பிராசனம் பண்ணியாச்சுன்னா அவனுக்கு தீட்சா ஆரம்பிச்சு கொடுத்து தீட்சானிம விவாக தீட்சை. அதுக்கப்புறம் அஞ்சா நாள் விடிகாரத்தால சேஷஹோமம்லாம் ஆகிதான் எல்லாம் அது பூர்த்தியாகும். இந்த விவாகத்துக்கு வரத்துக்கு முன்னாலே இவன் மங்கள ஸ்நானம் பண்ணி எண்ணெய் தேய்ச்சி ஸ்நானம் பண்ணி எல்லாம் பண்ணி இந்த மங்கள ஸ்நானம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த விவாகத்தை நாலு நாளைக்கு தொடர்ந்து நடத்திட்டு இந்த நாலு நாளும் குளிக்கப்படாது. அதே இந்த கட்டின புது வஸ்திரத்தோடய இந்த தம்பதிகள் இருக்கணும். எங்கே தீட்சை விவாக தீட்சை அப்படின்னு பேர். அப்படியே இருந்து கடைசியில் அஞ்சா நாள் இந்த சேஷமெல்லாம் ஆகி எல்லாம் அனுப்புறம் இவா திருப்பி மங்கள ஸ்நானம் பண்ணி இதெல்லாம் பண்ணுறதுங்கிறது ஒரு நியமம்.
அது அவபிருத ஸ்நானம் அப்படின்பா. இது மாதிரிதான் யாக யஜ்ஞங்களுக்கும் இவா யாக சங்கல்பம் பண்ணிட்டு யாகசாலைக்குள்ள பிரவேசிச்சாச்சுன்னா அந்த தம்பதிகள் அதுக்கப்புறம் வா ஸ்நானம் பண்ணாத அப்படியே இருந்து கடைசியில எல்லாம் யாகம்லாம் பூர்த்தியானோன்னு மங்கள ஸ்நானம் அவபிருத ஸ்நானம்னு பண்ற வழக்கம். இவர் இப்ப ராஜாஜிட்ட இந்த நியமத்தை தான் சொல்லியிருக்கா போல இருக்கு. நீங்கள்லாம் சுதந்திரம் அடையணும் அப்படிங்கிற ஒரு பெரிய சங்கல்பத்தை பண்ணிட்டு இந்த சுதந்திர போராட்டத்துல குதிச்சாச்சு, இந்த சேவையில குதிச்சாச்சு, அத சுதந்திர வேள்வி அப்படின்னே கொள்ள சொல்ற வழக்கமா இருக்கே. இந்த யஜ்ஞ தீட்சைங்கிறது தான் போல இருக்கு, சுதந்திர வேள்விங்கிற வார்த்தையாவும் வந்துடுத்து. அப்படி இந்த சுதந்திர வேள்விங்கிற அந்த தீட்சையில இருக்கிறதுனால நீங்க நடுப்புற ஸ்நானம் பண்ணலன்னா பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு நியமம் சாஸ்திர சம்மதம் தான்னு பெரியவா உணர்ந்தா போல இருக்கு. அதனால நீங்க ஸ்நானம் பண்ணலனாலும் இங்க வரலாம் அப்படின்னு சொல்ல. இப்படி பிரமாணம்ங்கிறது பார்த்து ஆச்சரியமா இருக்கும். இது மாதிரி எல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் மாதிரி தெரிஞ்சா கூட அதுலயும் அந்த தர்மத்தை மீறாத பிரபு அப்படிங்கிறது பெரியவாள்கிட்ட விசேஷமா தெரிஞ்சுக்கலாம். அப்படி யாத்திரை பண்ணிருக்கிற பெரியவா 1926 சாத்துர் மாசியத்தை வியாச பூஜையை காட்டு மன்னார் கோவில் அப்படிங்கிற இடத்துல பண்ணினா. அந்த காட்டு மன்னார் கோவில் பெரிய க்ஷேத்திரம், அங்க முடிச்சுண்டு அந்த வருஷம் நவராத்திரிக்கு திருப்பாதிரி புலியூர் அப்படிங்கிற இடத்துக்கு வந்தா. கடலூர் அப்படின்னு சொல்றோம், அதுல ஓடிஎன்டி நியூ டவுன் ஓல்டு டவுன் அப்படி எல்லாம் சொல்றாளே, இந்த கடலூர் திருப்பாதிரி புலியூர். அந்த திருப்பாதிரி புலியூர்ல வந்து பண்ணினா. இந்த திருப்பாதிரி புலியூர் அப்படின்னா பெரிய க்ஷேத்திரம், மகாட்சேத்திரம். பாடலீஸ்வரர் அப்படின்னு சுவாமி, பாடலி அப்படிங்கிற புஷ்பம் நிறைஞ்ச வனம், அதனால பாடலி வனம். அதுல பாடலி புஷ்பம் ஸ்தல விருட்சமா இருக்குது. பாடலி புத்திரம் அப்படின்னு நாம எல்லாம் சரித்திரத்துல படிச்சிருப்போம். இன்னைக்கு பாட்னா அப்படிங்கிறோம், வடக்க பாடலிபுத்திரம் பாட்னா அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையோ, அதே மாதிரி இங்க தெற்க பார்த்தேன்னா இருக்கிற பாடலிபுத்திரம் பாட்னா தான் இந்த திருப்பாதிரி புலியோ. ஆச்சரியமா இருக்கும், நம்ம தேசத்துல வடக்கு தெற்கு அப்படின்லாம் இருந்தா கூட அங்க இருக்கிற ஊரெல்லாம் அதே க்ஷேத்திரம் அதே பெருமையோட அதே பேரோட தெற்கையும் இருக்கும், தெற்க இருக்கிறாப்லயே அதே பெருமையோட அதே பேரோட வடக்கையும் இருக்கும். இது ரொம்ப சர்வசகஜமா இருக்கும். பாட்னா அப்படிங்கிற பாடலிபுத்திரம்னு எங்கேயோ பீகார்ல இருக்கு அப்படிங்கிறோம், அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் இந்த திருப்பாதிரி புலியூர் தான் பாட்னா பாடலிபுத்திரம். வடக்கு காசி அப்படிங்கிற உத்தரப்பிரதேசத்துல, தெற்க பார்த்தேன்னா தென்காசி அப்படிங்கிறோம், காஷ்மீர் அப்படிங்கிறோம், காஷ்மீரம் அப்படிங்கிறது பார்த்தேன்னா அது நம்ம ஜம்மு காஷ்மீர் அப்படின்லாம் சொல்றோம். அதே மாதிரி தெற்கே ஒரு காஷ்மீர், காஷ்மீரம். அது தெற்க இருக்கிற காஷ்மீர் எங்க என்ன பேர்ல இருக்கு அப்படின்னு நம்ம பேரை தெரிஞ்சணும்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அந்த தெற்க இருக்கிற காஷ்மீரத்துக்கு பேர் தான் காஞ்சிபுரம்னு பேர், காஞ்சிக்கு பேர் காஷ்மீரம்னு ஒரு பேர். இங்க காஷ்மீரம் அப்படின்னா தெற்க இருக்கிற காஷ்மீரம் தான் காஞ்சி. இல்ல இப்படி ஒரே பேர் வடக்கையும் இருந்து தெற்கையும் இருக்கிறதுனால நமக்கு சில சமயத்துல இந்த ஆராய்ச்சியாளர்களுக்குள்ள எல்லாம் ஒரு கன்ஃபியூஷன்லாம் வந்துடும், அதனால சில தப்பான அபிப்பிராயங்கள்லாம் பரவிடும். இப்ப இந்த காஷ்மீரம் அப்படின்னு ஞாபகம் வருது, அதை பேய சொல்லிடுறேன். வடக்க ஜம்மு காஷ்மீர் பண்ணி காஷ்மீரம் இருக்குன்னு சொன்னோம், தெற்க இருக்கிற காஷ்மீரம் தான் காஞ்சிபுரம் அப்படின்னு சொன்னோம். சங்கர விஜயங்கள், பல சங்கர விஜயங்கள் இருக்கு. அதுல ஏதோ ஒரு சங்கர விஜயத்துல சொல்றது பகவத் பாதாள் காஷ்மீர்ல சர்வஜ்ஞ பீட்டாரோகணம் பண்ணினா அப்படின்னு சொல்றது அப்படின்னா இந்த காஷ்மீரம் அப்படின்னா. ஆனா சில சங்கரவிஞர்கள் பிராச்சீன சங்கரவிஞர்னா காஞ்சிபுரம் தான் அதுல சர்வஜ்ஞ பீட்டாரோகணம் பண்ணினா அப்படின்னு சொல்லப்படுறது. உடனே இல்ல இல்ல அங்க இருக்கிற காஷ்மீர் தான், இங்க இருக்கிற காஞ்சிபுரம் இல்ல அப்படின்னு நமக்கு வாக்குவாதம் எல்லாம் நடந்து இது பெரிய பிரச்சனையா இருந்தோ இல்லையோ. வேற ஒண்ணுல காஞ்சிபுரத்துக்கும் காஷ்மீரம்னே பேர் இருக்கிறதுனால அந்த கவி காஷ்மீரத்தை காஞ்சிபுரம்னு பேர் சொல்லாத காஞ்சிபுரத்துக்கு இன்னொரு பேரா இருக்கிற காஷ்மீரம் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதுதான் அதோட நியாயமான அர்த்தமா இருக்கணும். அதனால இந்த காஞ்சிபுரத்துல காஷ்மீரம் அப்படின்னு பேர் இருக்கிறதுனாலே காஷ்மீர்ல சர்வஜ்ஞ பீட்டாரோகணம் பண்ணார், சர்வஜ்ஞ பீட்டாரோகணம் பண்ணான்னா இங்க காஞ்சிபுரம் தான் அது அப்படிங்கறத நாம பெரியவா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெய்வத்தின் குரல ரொம்ப ரிசர்ச் பண்ணி இதெல்லாம் சொல்லியிருக்கா. அப்படிதான் அதே மாதிரி வடக்க இருக்கிற ஒரு பாடலிபுத்திரம் தான் தெற்க இருக்கிற பாடலிபுத்திரம் தான் இந்த திருப்பாதிரி புலியூர். அதுல தங்கியிருந்தா ரொம்ப உயர்ந்த க்ஷேத்திரம் திருப்பாதிரி புலியூர்ல இருக்கிறதே பழுத்த காங்கிரஸ் தொண்டர், பெரிய தமிழ் பண்டிதர், அச்சலாம்பிகை அம்மையார்னு பேர். இந்த அம்மா பேர் அச்சலாம்பிகை அம்மையார்னு பேரு. ரொம்ப காந்தியத்துல ஈடுபட்டு
அவரோட அந்த தேச சுதந்திர வேள்வியில ஈடுபட்டிருந்த ஒரு உத்தமி. இந்த அம்மா தான் காந்தியோட சரித்திரத்தை தமிழ் பாடலா ஏற்றினவ. இந்த அச்சலாம்பிகை அம்மையார் தான் காந்தியோட சரித்திரத்தை தமிழ்ல பாட்டா எழுதினா. அந்த அம்மா வந்து பெரியவாளை தரிசனம், ரொம்ப வயசான அம்மா, பெரியவாளை வந்து தரிசனம் பண்ணினா. பெரியவாளை தரிசனம் பண்ணி பெரியவா மேல அஞ்சு பாட்டு அங்கே கம்போஸ் பண்ணி கவனம் பண்ணி பெரியவாளுக்கு சமர்ப்பணம் பண்ணினா. இந்த அம்மா இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னா, இந்த அச்சலாம்பிகை அம்மையார் பெரியவாளுக்கு வேற என்ன சம்பந்தம் அப்படின்னா, பெரியவாளோட அப்பா சுப்பிரமணிய சாஸ்திரிகள்னு, இந்த சுப்பிரமணிய சாஸ்திரிகள் பள்ளி ஆசிரியரெல்லாம் இருந்தார் இல்லையா ஆரம்ப காலத்துல, அப்படி இருக்கிறதே இந்த அச்சலாம்பிகை அம்மையார் பெரியவாளோட அப்பாவான சுப்பிரமணிய சாஸ்திரிகள்கிட்ட பாடம் படிச்சா ஸ்டூடெண்ட். அப்படி இருந்ததுனால இந்த அச்சலாம்பிகை அம்மையார் இந்த சுவாமிநாதனை, அதாவது பூர்வாசிரம பெயர் பெரியவாளுக்கு சுவாமிநாதன் தானே, இந்த பெரியவா சுவாமிநாதனா சுப்பிரமணிய சாஸ்திரி பிள்ளையா இருக்கிறதே தன்னோட வாத்தியாரோட பிள்ளையோ இல்லையோ அவரை சுவாமிநாதனை பார்த்துருக்கா. குழந்தை சுவாமிநாதனா பார்த்த ஒத்தர் இன்னைக்கு பெரிய ஜெகத்குருவா சங்கராச்சாரியாரா இருக்காளே, இதை பார்த்து தரிசனம் பண்ணி தன்னோட பழைய விற்த்தாந்தத்தெல்லாம் சொல்லி ஆனந்தப்படணும் அப்படிங்கிறதுக்காக இந்த அச்சலாம்பிகை அம்மையா வந்து தரிசனம் பண்ணி பெரியவாள்கிட்ட சொல்லி கண்ணால தண்ணி வடிச்சுட்டு, அப்ப பார்த்த சுவாமிநாதனா, அப்ப பார்த்த சுவாமிநாதனா, இன்னைக்கு ஜெகத்குருவா இருக்கா, அன்னைக்கு எப்படி கிட்டக்கு போய் கொஞ்சராப்புல இருந்தது, இன்னைக்கு நம்மள அறியாத ஒரு தயக்கம் வருது, பயம் வருதே கிட்டக்க நெருங்கிறதுக்கு அப்படின்னா, எப்படி இருக்கா தபஸ்வியா இருக்கா, எப்படி இருக்கா தபஸ்வியா இருக்கா அப்படின்னு அந்த பழம் விற்த்தாந்தங்கள்லாம் சொல்லி பெரியவாள்கிட்ட ஆனந்தப்பட்டுடா. இப்படி பெரியவா அந்த சுவாமிநாதனா பார்த்தவன குருநாதனா பார்க்கிறமே அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டா. நம்மளோட வாத்தியாரோட குழந்தை இப்படி ஆயிருக்கு அப்படின்னு. இதே போல அப்படி இந்த திருப்பாதிரி புலியூர்ல இருந்துட்டு இருக்கிறதே எழுமூர் சுப்பராம வாத்தியார் அப்படின்னு ஒரு பக்தர், அவர் பெரியவாள்கிட்ட வந்து ஒரு முக்கியமான விஷயமா பிரார்த்தனை பண்ணினர். இந்த எழுமூர் சுப்பராம வாத்தியார் அப்படிங்கிறவர் பரம சிவபக்தர். இவர் எதுக்காக பெரியவாளை வந்து பார்த்தாருன்னா, திருவாரூர்ல தேர் திருப்பணி பண்ணணுங்கிறதுக்காக வந்தார். ஏன் தேர் திருப்பணி பண்ணணும் அப்படின்னா, இருபதாம் நூற்றாண்டுல பார்த்தீங்கன்னா தொடக்கத்துல பல பாதகர்கள் சமூக விரோதிகள்லாம் என்ன அப்படின்னா, நமது நாட்டோட கலாச்சாரத்தோட பாரம்பரியத்தோட கருவூலங்களா இருக்கிற கோவில்ல இடிக்கிறது, அங்க உள்ள விக்கிரகங்கள்லாம் அழிக்கிறது, கலைப்பொக்குஷமா இருக்கிற அந்த தேர்கள் எல்லாம் சிதிலம் பண்றது, இப்படிலாம் பல ஒரு கோர தாண்டவம்லாம் நடந்திருந்த காலம் அது. அப்படி நடந்த சமயத்துல திருவாரூர் தேரழகு அப்படின்னு திருவாரூர் தேரழகுக்கே பேர் போனது. தியாகேஸ்வருக்கு என்ன அழகு அப்படின்னு தேர்ல வர்றதுதான். அப்படி அந்த ஊருக்கே அந்த க்ஷேத்திரத்துக்கே பெருமை தரக்கூடிய அந்த திருவாரூர் தேரை நெருப்பு வச்சு கொளுத்திட்டா. காஞ்சிபுரத்துல ஏகாம்பரேஸ்வரர் தேர், இன்னும் பல க்ஷேத்திரங்கள்ல அந்த தேரெல்லாம் நெருப்பு வச்சு பாதகர்கள்லாம் நாசமாக்கினா சாம்பலாக்கினா. அப்படி பண்ணினத்துனால இந்த திருவாரூர் தேர் எரிஞ்சு பஸ்மமா போயிடுத்து. அந்த ஊருக்கு அழகான அந்த தேர் இல்லாத இருக்கே, சுவாமிக்கு தியாகராஜாக்கு ரதோத்சவம் இல்லாத இருக்கே அப்படிங்கிற வருத்தத்தினால எப்படியானும் இந்த தேரை திருப்பி பண்ணி அதுல ரதோத்சவம் பண்ணி இந்த திருவாரூரோட பெருமையை திருப்பி கொண்டு வரணும் அப்படின்னு எல்லாரும் ஆசைப்பட, அந்த திருவாரூர்காரா எல்லாரும் முக்கிய பிரமுகர்கள், அதே மாதிரி வடபாதிமங்கலம் குடும்பத்தார் இருக்காளே அவ, எல்லாருமா சேர்ந்து இந்த தஞ்சாவூர் ஜில்லா சேர்ந்த எல்லாரும் ஆசைப்பட்டு எல்லாரும் பெரியவாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணினா, இதை எப்படியானும் பெரியவாளுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணி முயற்சி பண்ணி இந்த திருவாரூர்ல பழையபடி தேர் ஓடுறாப்புல அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு. அதுக்கு ரெப்ரசன்டேட்டிவா தான் இந்த எழுலூர் சுப்பிராம வாத்தியார் வந்து பெரியவாள்கிட்ட திருப்பாதிரி புலியூர்ல பிரார்த்தனை பண்ணிட்டு. உடனே பெரியவானம்னா ரொம்ப சந்தோஷப்பட்டு ஸ்ரீமுகம் கொடுத்து 1001 ரூபா பணத்தையும் கொடுத்து, அவசியம் பண்ண வேண்டிய காரியம் பண்ணுங்கோ, உங்களோட பிரார்த்தனை எல்லாமே தியாகராஜர் மனசு குளிர்ந்து அனுகிரகம் பண்ணிடு, அவர் ரதாரோகணம் பண்ணி எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணார் அப்படின்னு பெரியவா ஆசீர்வாதம் பண்ணி ஸ்ரீமுகம் கொடுத்து 1001 ரூபா பணத்தையும் கொடுத்து இந்த திருவாரூர் தேர் திருப்பணியை ஆரம்பிச்சு வச்சா. இந்த பக்தாளோட பக்தியோட தீவிரம், பெரியவாளோட அனுகிரக விசேஷம், இது எல்லாத்துக்கும் மேல ஈஸ்வரனான தியாகேசனோட திருவருள் எல்லாமே சேர்ந்துன்னு 6 மாசத்துல 1 லட்ச ரூபாய்க்கு மேல சேர்ந்து கொடுத்தோம். அதாவது 1926 வருஷத்துல 1 லட்ச ரூபாய் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய தொகை, 6 மாசத்துல கலெக்ட் ஆயிடுது. கலெக்ட் ஆகி சேர அதுக்கப்புறம் பெரியவா தொடர்ந்து யாத்திரை கேரள தேசத்தெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறதே,
கேரள தேசத்துக்கே சிறப்பான இந்த தேக்கு மரங்கள்லாம் அங்கங்க போய் பெரியவா எல்லாத்தையும் சொல்லி இந்த திருவாரூர் தேருக்காக அனுப்பி சொல்லி எல்லாரோட முயற்சியினாலையும் திருவாரூர் தேர் ரொம்ப அதி உன்னதமாக திருப்பி நிர்மாணம் பண்ணப்பட்டது. திருப்பி நிர்மாணம் பண்ணி ரொம்ப தலை சிறந்த சிற்பிகள்லாம் அதில் ஈடுபட்டு ரொம்ப பிரமாதமாக அந்த தேரை திருப்பி பண்ணி தியாகராஜருக்கு ரதோத்சவம் திருப்பி பண்ண முடியுமா பண்ணினா. அந்த தியாகராஜரோட அந்த தேர் ஓடுறதுக்கு காரணமாக இருந்தது, அதில் முக்கிய காரணம் வச்சவர் இந்த சுப்பராம வாத்தியார். இவர் தன்னோட சாதாரண ஒரு ஏழு அந்தனர் தான், அந்த தியாகராஜாட்ட உள்ள பக்தியினால இது எப்படியான நிறைவேறணும் அப்படிங்க தன்னோட சொத்து பத்தெல்லாம் விற்று இந்த தேர் திருப்பணிக்காக கொடுத்தார். அப்படி இருந்தவர் எப்பேற்பட்ட பக்தர் அப்படிங்கிறதுக்கு என்ன சாட்சி அப்படின்னா, இவர் கடைசி காலத்தில் சந்நியாசம் வாங்கிட்டு ஸ்ரீ நாராயண பிரம்மேந்திரர் அப்படிங்கிற நாமத்தோட இருந்திருந்தார். ஆண்டாநல்லூர், நரிவழி, இந்த மருதவனஞ்சேரி முதலான ஊரில் உள்ள ஆலயத்துக்கெல்லாம் அவர் கைங்கரியம் பண்ணியிருக்கார். அப்படி பண்ணிவர் மருதவனஞ்சேரிங்கிற இடத்துல இருந்திருந்தார் கடைசி காலத்தில் சன்னியாசம் ஆயிண்டு. தியாகராஜாட்ட ரொம்ப பக்தி அப்படின்னு சொன்னமே, அப்படி இருந்தவர் 1948 இந்த மருதவனஞ்சேரியில் சன்னியாசாசிரமத்தில் இருக்கிறதே ஒரு நாளைக்கு பத்மாசனத்தில் அமைஞ்சுண்டு உட்காந்துட்டு தியாகேஷா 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 அப்படின்னு கத்தினர். அப்படியே தியாகராஜரோட ஐக்கியமாயிட்டது. சுவாமி கீதையில் சொல்ற அந்திம காலத்தில் என்னோட ஸ்மரணையோட வந்தால் என்னையே அடைஞ்சிட திருப்பி ஜென்மா கிடையாது அப்படிங்கிற இது என்னமோ நிதர்சனமா கண்ணெதிர்க்கு பார்க்குறாப்புல இந்த சுப்பராம வாத்தியார் மருதவனஞ்சேரியில தியாகேஷா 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 அப்படின்ட்டு கூப்பிட்டுண்டு கத்திண்டு அந்த தியாகராஜ நாமத்தோடையே தியாகேஸ்வரோட ஐக்கியமானார் அப்படின்னா இதெல்லாம் கிடைச்சிடுமா எல்லாருக்கும்? எப்படி கிடைச்சதுன்னு அந்த திருப்பணி பண்ணாரு தேர் திருப்பணி அதோட பெருமை. அப்படி சிவத்தொண்டுன்னா சாதாரணமா அப்படிதான் இந்த திருவாரூர் தேர் பெரிவாளோட கைங்கரியத்தினால திருப்பி ஓட ஆரம்பிச்சு. பெரிவா சரணம். இந்நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி நாளை மாலை இதே நேரத்தில் ஒளிபரப்பாகும். பெரிவா சரணம். பெரிவா சரணம். அடுத்த நிகழ்ச்சி திருவாசக இன்னிசை. வழங்குபவர் ஸ்ரீ சத்குருநாத தேசிகர் அவர்கள். பெரிவா சரணம். திருச்சிற்றம்பலம் ஆனந்த பரவசம் விச்சுக்கேடு பொய் ஆகாது என்று இங்கு என்னை வைத்தாய் இச்சை காணாறு எல்லாரும் வந்து உன் தாள் சேர்ந்தார் இச்சைக்கு ஆனார் எல்லாரும் வந்து உன் தாள் சேர்ந்தார் அச்சத்தாலே ஆழ்ந்திடுகின்றேன் அச்சத்தாலே ஆழ்ந்திடுகின்றேன் ஆரோ எம் பிச்சை தேவா ஆரூர் எம் பிச்சை தேவா என்னான் செய்யேன் பேசாயே
பேசப்பட்டேன் நின்னடியாரில் பேசப்பட்டேன் நின்னடியாரில் திருநீரே பூசப்பட்டேன் திருநீரே பூசப்பட்டேன் பூதலரால் அடியான் என்று ஏசப்பட்டேன் இனிப்படுகின்றதமை யாதால் ஆசைப்பட்டேன் ஆட்பட்டேன் அடியேனே அடியேன் அல்லேன் கொல்லோ தான் எனையாக்குண்டிலை கொல்லோ அடியாரானார் எல்லாரும் வந்து உன் தாள் சேர்ந்தாரு செடி சேர் உடலம் இது நீக்க மாட்டேன் எங்கள் சிவலோக கடியேன் உன்னை கண்ணார காணுமாறு காணேனே காணுமாறு காணேன் உன்னை அன்னாள் கண்டேனும் பாணே பேசி எந்தன்னை படுத்தது என்ன பரஞ்சோதி ஆணே பெண்ணே ஆரமுதே அத்தா ஆணே பெண்ணே ஆரமுதே அத்தா செத்தே போயினேன் ஏன் நான் இல்லா நாயினேன் என் கொண்டு எழுகேன் எம்மானே மானே நோக்கி உமையாள் பங்கா மானே நோக்கி உமையாள் பங்க மறையீரு அறியா மறையோனே தேனே அமுதே தேனே அமுதே சிந்தைக்கு
அறியாய் சிறியேன் பிழை பொறுக்கும் கோனே சிறிதே கொடுமை பறைந்தேல் சிவமாநகர் குறுகப் போனார் அடியார் யானும் பொய்யும் புறமே போந்தோமே யானும் பொய்யும் சிவமாநகர் குறுகப் போனார் அடியார் யானும் பொய்யும் புறமே போந்தோமே பொந்தோம் புறமே பொந்தோம் பொய்யும் யானும் மெய்யன்பு பெறவே வல்லேன் அல்லா வண்ணம் பெற்றேன் யான் அறவே நின்னை சேர்ந்தடியாறு மற்று ஒன்று அறியாதாறு சிறவே செய்து வழி வந்து சிவனே நின்றாள் சேர்ந்தாரே தாராய் உடையாய் அடியேற்கு உன் தாள் இணையன்பு தாராய் உடையாய் அடியேற்கு உன் தாள் இணையன்பு பேரா உலகம் புக்கார் அடியார் புறமே போந்தேன் யான் ஊராம் இலைக்க குருட்டாம் இலைத்து இங்கு உந்தாள் இணையன்புக்கு ஆராடியேன் அயலே மயல் குண்டு அழுகேனே அழுகேன் நின்பால் அன்பாம் மனமாய் அழல் சேர்ந்த மெழுகே அன்னார் மின்னாறு மெழுகே அன்னார் அழல் சேர்ந்த மெழுகே அன்னார் மின்னார் பொன்னான் கழல் கண்டு பொழுதே உன்னை
தொடர்ந்தாரோடும் தொடராதே. பழுதே பிறந்தேன் என் கொண்டு உன்னை பணிகேனே. பணிவார் பிணி தீர்த்து அருளி பழைய அடியார்க்கு அணியார் பாதம் கொடுத்தி அதுவும் அறிதல்டால் திணியார் மூங்கில் அணையே திணியார் மூங்கில் அணையே வினையை பொடியாக்கி தனியார் பாதம் வந்து ஒல்லை தாராய் பொய்தி மெய்யானே. யானே பொய் என் நெஞ்சும் பொய் என் அன்பும் பொய் ஆனால் வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே. யானே பொய்யன் நெஞ்சும் பொய்யன் அன்பும் பொய் ஆனால் வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே. தேனே அமுதே கரும்பின் தெளிவே தித்திக்குமானே அருளாய் அடியேன் உனை வந்துருமாறே அருளாய் அடியேன் அழுதால் உன்னை பெறலாமே. தேனே அமுதே கரும்பின் தெளிவே தித்திக்கும் மானே அருளாய் அடியேன் உனை வந்துருமாறே. திருச்சிற்றம்பலம். பெரியவாசரணம். இந்நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி நாளை மாலை இதே நேரத்தில் ஒளிபரப்பாகும். பெரியவாசரணம். பெரியவாசரணம் பெரியவா வானொலியின் இன்றைய நிகழ்ச்சிகளின் நிறைவாக திருப்பொன்னூசல் வழங்குபவர் சத்குருநாத தேசிகர் அவர்கள். பெரியவாசரணம். திருச்சிற்றம்பலம் திருப்பொன்னூசல்.
உன்னர்கரியதிர் உத்தரகோசமங்கை உன்னர்கரியதிர் உத்தரகோசமங்கை மன்னி போலிந்திருந்த மாமரையோன் தன் புகழே பண்ணி பணிந்திரஞ்ச பாவங்கள் பற்றறுப்பான் அன்னத்தின் மேலேறி மயில் போல் என்னத்தன் என்னையும் ஆட்கொண்டான் எழில்வாடி பொன்கொத்த பூன்முலையீர் பொன்னூசல் ஆடாமோ திருச்சிற்றம்பலம் கஞ்சிவய காமாச்சி தங்குழங்காய் சங்கரே கஞ்சிவய காமாச்சி தங்குழங்காய் சங்கரே குரு சேகரே பெரியவாசரணம் பெரியவா வானொலியின் மாலை நிகழ்ச்சிகள் இத்துடன் நிறைவடைகின்றன. எமது அடுத்த ஒளிபரப்பு
நாளை காலை இந்திய நேரப்படி 6 மணிக்கு துவங்கும். விரிவாசரணம்.